ஹாய் கைஸ், நம்ம லைஃப் டைமில் ஒரு முறையாவது கோல்ட்னால அஃபெக்ட் ஆயிருப்போம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தேர் இஸ் நோ ப்ராப்பர் மெடிசன் ஆர் வேக்சின் ஃபார் த காமன் கோல்ட். நீங்கள் கேட்கலாம், ரீசெண்டாக வந்து கொரோனா வைரஸ் கூட மெடிசன்ஸ் அண்ட் வேக்சின்ஸ் இருக்கு. ஆனால் அந்த காமன் கோல்டுக்கு மட்டும் ஏன் ப்ராப்பரான மெடிசன்ஸ் அண்ட் வேக்சின்ஸ் இல்லைன்னு? பிகாஸ் த ரேபிட் மியூட்டேஷன் ஆஃப் த காமன் கோல்டு வைரஸ், அந்த வைரஸ் தன்னை உயிரோட வச்சுக்கிறதுக்காக அந்த இன்ஃபெக்டட் பாடிக்கு அடாப்ட் ஆகிடும். ஸோ மியூட்டேஷன் அண்ட் அடாப்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் இதுக்கு ஒரு ப்ராப்பரான மெடிசன்ஸ் ஆர் வேக்சின்ஸ் இல்லை. பட் நீங்கள்லாம் கேட்கலாம், ஹாஸ்பிட்டலில் கோல்டு இன்ஃபெக்ஷனுக்கு மெடிசன்ஸ் அண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு. அந்த மெடிசன்ஸ் எல்லாம் கோல்டு இன்ஃபெக்ஷனோட சிம்டம்ஸை கண்ட்ரோல் மட்டும் தான் பண்ணும், லைக் ரெடியூசிங் த காஃப் அண்ட் ரன்னிங் நோஸ். இது இவ்வளோ பெரிய டிசீஸானு பயப்படவே தேவையில்ல, பிகாஸ் உங்கள் இம்யூன் சிஸ்டமே இதை க்யூர் பண்ணிடும் 1 or 2 வீக்ஸில்.